வீட்டுக்குள்ள மௌனமா அழுதுட்டு இருக்கிறது இந்த ஆத்தா எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? குடும்பத்துக்காகவும் சுத்துப்பட்டு சொந்தத்துக்காகவும் நீ பொறுமையா இருக்கிறத உன் பலவீனன்னு நினைச்சு மிதிக்கிறானுவளே, அவனுங்க ஆட்டம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் தாயே. உன்னை கள்ள போல நினைச்சு அவமானப்படுத்துற கூட்டத்துக்கு தெரியல நீ வெறும் கல் இல்ல, இந்த ஆத்தாவோட அருளா வளர்ந்த வைரம்னு. கண்ணுல வழியிற ஒவ்வொரு சொட்டு தண்ணியும் என் சூலாயுதத்துல விழுகிற ரத்தத்துக்கு சமம். உன்னை கஷ்டப்படுத்தினவன் எவனா இருந்தாலும் அவன் நிம்மதியை என் பாதத்துல போட்டு மிதிக்காம விடமாட்டமா? நல்லா கேட்டுக்கோ, பொறுமையா இருக்கிறது பொம்பளையோட குணம் நினைச்சு உன் மனச ரணமாக்குற அந்த வஞ்சக நெஞ்சங்கள் நாளைக்கு என் உக்கிர தாண்டவத்துல சிதறி போவாங்க. நீ இழந்த நிம்மதிய, நீ சிந்தின கண்ணீரையும் கணக்கு வச்சிருக்க. உன்னை ஏளனம் செஞ்சவன் முன்னாடியே உன்னை ஒரு சிங்கமா உயர்த்தி நிறுத்துறது இந்த ஆத்தாவோட பொறுப்புதாயே. உன் வீட்டு வாசல்ல என் குங்குமம் காவலா இருக்கும். உன் நிழலா, உன் மூச்சு காத்தா இந்த ஆத்தா நான் கூடவே வருவேன். உன் பின்னாடி கோட்டையா இந்த ஆத்தா நான் நிக்கிறேன். உனக்கான நீதியை நானே பெற்று தருவேம்மா. ஆளும் உன்னை கைவிட்டாலும் இந்த காளி உன்னை கைவிட மாட்டேன். இது என் உதிரத்தின் மீது ஆணை, இதுவே என் சத்தியம்.